கவலைகள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. ஆவியானவரே, இயேசு நாமத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது நான் இப்பொழுது எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த இழைப்பு வந்துகிட்டே இருக்கும். அதாவது படி ஏறினா இழைக்கும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் இழைக்கும். அப்போ இப்போ கூட வழியோடு தான் வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அப்போ பாஸ்டர் எல்லாத்தையும் ஜெபம் பண்ணி என்ன விட்டா பற்றியில அப்போ கூட எனக்கு பாவம் பண்ணவா வேண்டாமா, ஜெபம் பண்ணவா வேண்டாமான்னு இருந்துச்சு. அப்போ ஒரு ஆளுக்குள்ள பேசு, ஜெபம் பண்ணு போ, ஜெபம் பண்ணு போ, உனக்கு கர்த்தர் தான் நிற்காரு வந்திருக்காரு, ஜெபம் பண்ணு போ போன ஒரு இது எனக்கு தூண்டுது. உடனே தான் கடைசியில் வந்தோடனே கையில் வச்சு ஜெபம் பண்ணாங்க, இது ஊற்றுறாங்க, எண்ணெய் ஊற்றுறாங்க. அந்த ஒரு வழி நின்றுட்டு அதான். அப்போ பாருங்க, இன்னைக்கு நான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் வாத்தியாரா இருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு பிள்ளைகள் இப்போ எனக்கு ஸ்போக்கன் நடந்துட்டு இருக்கோம். 10 பிள்ளைகள் வீட்டில் வந்துருக்கோம். ஒவ்வொரு பத்திரம் ஃபோன் பண்ணிட்டாங்க. பாஸ்டர் என்ன சொன்னாங்க, 5 மணிக்கு ஆரம்பிச்சு 6:30 முடிஞ்சுன்னு சொன்னாங்க. அதை ஒத்துக்கிட்டு தான் முடிஞ்சுவேன். 7 மணிக்கு மேலே ஸ்போக்கன் இங்கிலீஷ் நம்ம டியூஷன் எடுத்துலாம்னு வந்தேன். இங்கே ஆரம்பிச்சது 6:30. ஒவ்வொரு பிள்ளைகளா ஃபோன் பண்ணிச்சு, எல்லாத்தையும் லீவ் விட்டுட்டேன். அப்போ வீட்டில் புறப்படும் போது என்னன்னா, யேசுப்பா இன்னைக்கு என்ன சாமுவேல் பாஸ்டர் மூலமாக ஜெப கூட்டத்துக்கு வாங்க, எதுக்காக அந்த இது நடக்குது, என்ன இருக்குது எனக்கு தெரியாது. திடீர்னு அழைப்பு வருது. அந்த அழைப்புக்கு ஸ்போக்கன் டியூஷன் இருக்கு, பிள்ளைகள் மறந்து ஏமாந்து பெருமை, அதை பார்க்கவா ஜெபத்தை பார்க்கவா, இதை பார்க்கவா அதை பார்க்கணும், மன போராட்டம் இருந்துச்சு. கர்த்தர் அழைக்காரு உங்களுக்கு. நான் நடக்கணும் என்ன தெரியும், எனக்கு சொல்லுவாரு, எனக்கு தெரியும், ஒண்ணுமே தெரியாது. இது உண்மை சித்தம் ஐயா, எந்த சித்தம் எனக்கு தெரியல ஐயா அப்படின்னு பார்க்கும் பொழுது எதற்காக அவர் எனக்கு சொன்னார் போன் பண்ணி, எதற்காக நான் வந்திருக்கேன் என்றால் இந்த வியாதியை குணப்படுத்துவதற்காக தான் அழைப்பு வந்துக்குதோ என்று இப்போதான் நான் உணர்கிறேன். கேட்டீங்களா? ஆகையினால எனக்கு கிடைச்ச இந்த ஒரு சுகம் எல்லா